ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா எம்எஃப்பில் 241 எடுத்து வந்திருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு. வண்டி நல்லா தெளிவாக சூப்பராக இருக்கும். வண்டி பார்க்குறதுக்கும் சரி, பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி, இன்ஜினும் சரி. டயர் வந்துட்டு ஒரு 50% மேலே தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வண்டியோட லொக்கேஷன் வந்துட்டு பார்த்திங்கன்னா மன்னார்குடியில் இருக்குது. கஸ்டமர் கேட்குற ரேட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 3,85,000 எதிர்பார்க்குறாங்க. ரேட்டு வந்துட்டு முன்ன பின்ன பார்த்து பேசி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. உங்களுக்கு ஐடியா இருந்தால் கஸ்டமர் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் இது மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.